அலையே சிற்றலையே கரை வந்து வந்து போகும் மலையே இனி தொடுவாய் மெதுவாய் படர்வாய் என்றால் நுரையாய் கரையும் மலையே தொலைவில் பார்த்தாய். ஹாய் சுட்டீஸ், இன்றைக்கி என்ன வீடியோ என்னென்ன பார்க்குறீங்க நம்ம சேனலில்? ஆமாம் சுட்டீஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் டைனி வெஜ் பிரியாணி தான் செய்ய போகிறோம். ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ணா பேரண்ட்ஸ் கூட இல்லாமல் செய்யாதீங்க, ஏன்னா நெருப்பு ஆபத்தானது. ஸோ நம்ம டைனி பிரியாணி செய்ய ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு அது மேலே ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். அது சூடாகிறதுக்குள்ளே நம்ம போய் அரிசியை ஊற வச்சுட்டு வந்துடலாம். ஸோ யாருக்கெல்லாம் பிரியாணி பிடிக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் நான் வச்சுருக்க செடி. இப்போது நம்ம அரிசியை ஊற வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட பாஸ்மதி அரிசி இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, சீரக சம்பா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நார்மலாக யூஸ் பண்ணுற சாப்பாட்டு அரிசி தான் சேர்த்துருக்கேன். ஸோ இதை ஃபஸ்ட் டைம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுக்கலாம். ஸோ வாஷ் பண்ண தண்ணியை ஆடுக்கோ மாடுக்கோ இல்லை செடிக்கோ ஊற்றுங்க, அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நம்மளுக்கு தண்ணி ரொம்ப முக்கியமானது. ஸோ இப்போ வாஷ் பண்ணிட்டு நம்ம செடி ஊற்றிடலாம். நிறைய செடி வைக்கிறனால, வீட்டுக்கு முன்னாடி செடி வைக்கிறனால வீடு அழகாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம நல்லா கழுவியாச்சு. ஸோ தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் செடி ஊற்றிடலாம். ஸோ இப்போ நம்ம தண்ணி ஊற்றி அரிசியை ஊற வச்சுக்கலாம். நம்ம அரிசி கழுவுற நேரத்தில் கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போது இதில் எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, லவங்கம், அன்னாச்சி பூ, கல்பாசி, கசகசத்தான் இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட கஸ்தூரி மேத்தி இருந்தால் அதையும் நீங்கள் சேர்த்திக்கோங்க. ஸோ இப்போது இதெல்லாம் நல்லா அதோடய எசன்ஸ் வந்து இந்த ஸ்பைசஸோட எசன்ஸ் வந்து அந்த ஆயிலில் இறங்குற வரையும் நல்லா அப்படியே விடுங்க. ஸோ இது நல்ல எசன்ஸ் இறங்குற பின்னாடி இதில் கொஞ்சமாக தூள் உப்பு, அதுக்கப்புறமேட்டு கரம் மசாலா, அப்புறம் ஏலக்காய். நான் இன்றைக்கி சிம்பிளாக தான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இதோட உங்கள் அம்மா கிட்டலாம் கேளுங்க, செம்மையாக சொல்லுவாங்க. அந்த ரெசிபி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி இனிமேல் நிறைய டைனி வீடியோஸ் நம்ம சேனலில் வரும், மறக்காமல் பாருங்கள். அண்ட் தீபு தமிழ் லைஃப்ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம கரம் மசாலா போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் அந்த ஸ்பைசஸ் கூட. ஸோ அது நல்லா மிக்ஸ் ஆன பின்னாடி நம்ம புதினா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ புதினா வந்து நான் செடி வச்சுருக்கேன், அந்த இதுக்கும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ நம்ம இப்போ தோட்டத்தில் போய் புதினா பிச்சுட்டு வந்துடலாம். ஸோ புதினா வளர்க்குறதுன்னு பார்த்திங்கன்னா அது அவ்வளோ பெரிய விஷயம்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். புதினா ஈஸியாக வளரும். அதாவது இப்போ நம்ம வீட்டுக்கு புதினா வாங்குறதில் குச்சியாக தானே வாங்குவோம். அதில் ஒரு சில இதில் வேர் இருக்கும், அதை வச்சிங்கனாலே செமையாக பிடிச்சிக்கும். ஸோ இப்போ இதை நம்ம வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது இது புதினா நல்லா சுருங்குற அளவுக்கு வதக்கியாச்சு. வதக்க பின்னாடி இதில் தண்ணி ஊற்றி அரிசி போட்டுக்கலாம். ஸோ சாரி ஃப்ரெண்ட்ஸ், என்னால் அந்த அரிசி போடுறத காமிக்க முடியல, ஏன்னா வீடியோ பாதியில் கட் ஆயிடுச்சு, நான் கவனிக்கலை. ஸோ ஒரு விஷயம் நம்மளுக்கு இந்த வீடியோவில் மைனஸ் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இந்த மாதிரி ஆகாமல் பார்த்துக்கிறேன். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அரிசி போட்டுக்கலாம். ஸோ இதில் வந்து தம் போட போகிறோம். இப்போ நம்ம மேலே தம் போடுறதுக்கு எரிஞ்சிட்ருக்கோம் அடியிலனா ஃபஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ண இதெல்லாம் இருக்கும்ல, அது வந்து நெருப்போடையே தான் இருக்கும். ஸோ அது போட்டோம்னா அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் நம்மளுக்கு செம்மையாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் மண்பானையில் பிரியாணி சாப்பிட்றது ஒரு தனி சுவை. ஸோ இப்போ நம்ம ஆட் பண்ணிவிட்டு தம் போட்டு நான் கடைசியாக உங்களுக்கு ஃபுல்லாக வெந்த பின்னாடி காமிக்கிறேன். ஸோ நான் தம் போடுறதுக்கு முன்னாடி டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், வந்து எனக்கு சால்ட் கரெக்டாக இல்லாத மாதிரி தோணுச்சு. அதனால் நான் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்களும் பார்த்துட்டே ஆட் பண்ணுங்கள், ஏன்னா உப்பு அதிகமாக போச்சுன்னா சாப்பிட முடியாது. உப்பு இல்லாமல் கூட சாப்பிட்றலாம், ஆனால் உப்பு அதிகமாக போச்சுன்னா சாப்பிட முடியாது. ஸோ அதனால் பார்த்து போடுங்க.
ஸோ நம்ம இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தம் போட்டுக்கலாம். ஸோ தம் போடுறதுன்றது வந்து ஆல்ரெடி வெந்த சாம்பல் வந்து சூடாக இருந்துச்சுன்னா போடுங்க, இல்லைனா போடாதீங்க. ஸோ எந்த குட்டீஸ்க்குலாம் இந்த மாதிரி குட்டி குட்டி பாத்திரத்தில் சமைக்க ரொம்ப பிடிக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம கடைசியாக பிரியாணி ஃபைனல் டச் இது தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்